Hello students, welcome back to our channel. இந்த வீடியோல நம்ம Nightingale Nursing College பத்தி தான் பார்க்க போறோம். இந்த காலேஜ்ல என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் ஆஃபர் பண்றாங்க, பிளேஸ்மெண்ட் வைஸ் என்னென்ன கம்பெனிஸ் விசிட் பண்றாங்க, காலேஜ்க்குள்ள எந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளா இருக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல்ஸ் பார்க்க வீடியோக்குள்ள போலாம் ஸ்டூடண்ட்ஸ் வாங்க. இந்த காலேஜ் எங்க லொகேட் ஆயிருக்குன்னா மதுக்கரை, கோயம்புத்தூர். இது ஒரு பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் affiliated to Dr. MGR University and approved by Government of Tamil Nadu and recognized by INC UGC. நம்ம நைட்டிங்கேல் காலேஜ் 2008ல எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்காங்க. இவங்க ஆஃபர் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட் என்னன்னு பார்க்கலாம். B.Sc நர்சிங், இதோட டூரேஷன் 4 இயர்ஸ். 3 இயர்ஸ் நீங்கள் அகாடமிக் பண்ணுற மாதிரி இருக்கும், 1 இயர் உங்களுக்கு இன்டர்ன்ஷிப்ஸ் இருக்கும். இந்த கோர்ஸ் நீங்கள் படிக்கிறக்கான எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா 12th 45% அப்போ நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். இங்கே படிக்கிற 100% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் பிளேஸ்ட் ஆகுறாங்க. தே ஆஃபர் இன்டர்ன்ஷிப்ஸ் அண்ட் ட்ரைனிங்ஸ். இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குன்னு பார்க்கலாம். மாடர்ன் அண்ட் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம், லைப்ரரி, லேப் வித் anatomy and microbiology, well stocked library, auditorium, seminar hall, hostel, men and women separately, டைனிங் ஹால், ஜிம், ஸ்போர்ட்ஸ் கோர்ட், கேஃபிடீரியா, டிரான்ஸ்போர்ட். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீயாக எஜுகேஷன் கைடன்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் காலேஜஸ் அவங்க ஆஃபர் பண்ணக்கூடிய கோர்சஸ், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ், அவைலபிள் ஸ்காலர்ஷிப் அண்ட் அட்மிஷன் இன்ஃபர்மேஷன் பற்றின டவுட் இருந்தால் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான எஜுகேஷன் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.